ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம சேனல் நீங்கள் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரீ ஃபயர் விளாடும்போது இந்த சைடில் வந்து ஸ்பேஸ் இன்னும் இடம் கிடக்கும். அதனால ஒரு சில விளாட முடியாது. ஏன்னா இந்த சைடில் ஒரு மாதிரியாக இருக்கும். அது வந்து விளையாடுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி நம்ம வந்து அந்த இதை தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு தரமான வீடியோ காத்துருக்குறது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த வீடியோ வந்துட்டு பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்துட்டு நான் வந்துட்டு ஃப்ரீ ஃபயர் வந்து அழிச்சிட்டேன். அதனால் இந்த மாதிரி காமிக்கிது. ட்ரெஸ் நம்ம போடல. அதோட என் ஃபோன் ரீசெட் ஆகிடுச்சு. அதனால தான் அப்படி இருக்குது. நல்ல ஒரு வழியாக கூகுள் இமெயில் எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. அது இந்த வீடியோ அதனால தான் அப்படி இருக்குது. சரி, நம்மளுக்கு இப்படி வருது, நம்ம எப்படி சரி பண்ணோம் அப்படின்றத தான் உங்களுக்கு போட்டு காமிக்கலாமேன்ட்டு நான் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதான் இப்போ உங்களுக்கு போட்டு காமிக்கலாம்னு நினைக்கிறேன். இதோட இந்த மேட்ச் முடியும். அதுக்கப்புறம் நம்ம இந்த வீடியோ பார்த்துக்கலாம். சுடுடா, என்னடா பண்ணுற? உள்ளே போக மாட்டேங்க நாக்கு. இப்போ நம்ம டீமேட் ஜெயிச்சிடும். ஜெயிச்சதுக்கப்புறம் நம்ம அடுத்த மேட்ச்சுக்கு போயிடலாம். போயிடுவோம். ஜெயிச்சாச்சு. என் ஃபோன் ரீசெட் ஆகிடுச்சு. அதனால தான் இந்த மாதிரி காஸ்ட்யூம் இருக்குது. இன்னும் அந்த நேரத்தில் அந்த வீடியோ வந்துடும். எப்படி மாத்திரம் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபோன் தொட்டு உள்ளே போயாச்சு. செட்டிங்ஸை தொடங்குங்க. செட்டிங்ஸை தொட்டுட்டு டிஸ்பிளேன்னு மேலே டைப் பண்ணுங்கள். எல்லாத்து ஃபோன்லேயும் இருக்கும். டிஸ்பிளேன்னு டைப் பண்ணுங்கள். டிஸ்பிளே இப்போ நான் டைப் பண்ணுவேன். டிஸ்பிளே DISPLAYன்னு போடுங்க. இதில் நான் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று தெரியாமல் தொட்டுருவேன். அடுத்த செகண்ட் வந்து டிஸ்பிளே ஓவர் மேனேஜ்மெண்ட். அது வந்து ஆப் லிஸ்ட்டை தொட்டுக்கிறேங்க. ஆப் மேனேஜ்மெண்ட்டுங்க. டிஸ்பிளே ஆப் மேனேஜ்மெண்ட்டை தொட்டு ஆப் லிஸ்ட்டை தொட்டுக்கிறேங்க. தொட்டு அது ஒரு கொஞ்சம் நேரம் உள்ளே போகிறதுக்கு லேட் ஆகும். இதில் போய்ட்டு உங்கள் ஃப்ரீ ஃபயரை தொட்டுக்கிறேங்க. இதில் போய்ட்டு நீங்கள் வந்து கீழே வந்துட்டு இந்த ஃபான் கேமரா ஸ்டைல் இருக்கா, அந்த ஃபான் கேமரா ஸ்டைலில் தான் நான் வச்சுருக்கேன். ஆட்டோவில் மாட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வந்து கேமரா அந்த பக்கம் லைட்டாக தெரியும். இதுவே நீங்கள் வந்து இந்த ஷோ த ஃபான் கேமரானா ஃபுல் ஸ்க்ரீன் வரும். இல்லைன்னா பாதி ஸ்க்ரீன் தான் வரும். இப்போ நான் கேமுக்குள்ளே போகிறேன் பாருங்கள், ஃபுல் ஸ்க்ரீன் வந்துருக்கும். எதுனா ஷோ த ஃபான் கேமரா தொட்டிங்கன்னா தான் அப்படி வரும். சரிங்களா காய்ஸ்? அப்போ தான் வந்துட்டு அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஃபுல் ஸ்க்ரீனும் நம்மளுக்கு வந்து கேமுக்கு வந்துருக்கு. பாருங்கள், ஃபுல்லாக கவராக இருக்குது. அதான் பாருங்கள், இந்த மெசேஜ் பண்ணுறது இதோட சேர்த்து ஃபுல்லாக எனக்கு வந்துருச்சு. நான் வந்து ரியல்மி C21. இது வந்து இந்த ஃபோனுக்கு தான் வரும். ஒரு சில ஃபோனில் வந்து டிஸ்பிளே போட்டு வேறு மாதிரி மாடலில் வரலாம்.